Hello friends, welcome to Zumaga. Where are you from? Silly Austin Rock Hill. Where are you from? Where are you from? IOB Garden. This is the exact location. I will pin it in the description. If you look at our channel, you can see 80% of the subscribe. Click on the red button and click on the bell icon. Click on the bell icon. If you look at 10 Rottweiler dogs, here we have 4 championship dogs and 4 imported dogs. We will see the full details of these dogs. That's why we have Rottweilers in the match. That's why we have to clear the Rottweilers in the first place. Let's see the video. Here we have Hilton. Here we have imported puppy. 14 months. We will talk about dogs in the details of the trainer. Hello. What's your name? My name is Santosh. Okay, anda dog pati mungkin na pesen dana, soliring na dog pati. So, ini orang di Hilton, Hilton Celestin yang kena lada import puppy. So, ini orang di father orang di multi country champion, champion Serbia, champion Yugoslavia, champion Poland, champion Bulgaria. Apa orang di American Cup winner 2018. 2018 ADRK World Show la 6th place. Ini orang di mother orang di Trinity Crinilotus, nama import female. So, he is a junior Serbian champion. So, he is ready for the next show season. First question is, the basic question is, what is the difference between the show dog and the normal dog? The difference between the show dog is high drive. So, this is by pedigree. Pedigree means bloodline, parents, great-grandparents. That's why they have full and full pedigree dogs. So, there are defaults and faults. There are dogs that have wrinkles. So, if you have a dog alert, you can say that there are wrinkles. You can say that there are muscles. In the muscle, there are wrinkles that have appeared. So, the dog is very high drive. The rear legs are very strong. So, if you work for 1 hour, the dog is full high energy. So, we have 2 rounds and we have to work out and we have to go to the dog. So, we have a lot of high drive. So, we have to show the dogs. So, that's the combination of father and mother. So, that's the combination of the puppies. What stage do you train puppies? Puppies, you have basic vaccinations complete 3.5 to 4 months. So, on that stage, you start 3.5 to 4 months or 4.5 months short training. Rottweiler pati, paralel kerana mitu pati, na 100 dah. Lalu orang yang kerjusun orang nama Parliament News, News awal la pati, na cuma kerjusun soliter kanga. Amma na ata unman kaitu kila. So, ini wandu pati, na ini nariya engetiu in the questions nariya kaitu kanga. So, ungal ke dog kandi pati Rottweiler entar wandu rombo powerful breed. Adal endah sandaiu illa. Semua dog itu memang kau untuk orang ramai. Manusia juga seperti kau orang ramai. Ada mereka dog juga orang ada semua varieties itu. Ibu mereka ramai powerful orang kerana orang orang biting force orang jadi jahat orang. Mata beri orang di ibu mereka orang character beri na weight and sih. So cuma pergi charge pun orang ada. Yang ada bark panitia orang ada. Anu mari barking sense ramai kemian breed. Nama unknown person kadi kita na adik nama dah full and full orang di nama owners. Trainers itu kita, nama kita reason arpo. So, orang terpoi at charge panen na, adikana opportunity, adikana chance nama kita merugno. So, adik misalnya modu, adikana possibility siri. Nama perfect one ara first year merugno, adikapur Rottweiler solatno. Okay. Bapak tinggi na, normala, elar meo Rottweiler angnu angnu naga, awanggal kudukre first advice nama mana arko? First Rotts bande heavy drive dog under nala, kuncu at least kuncu space merugno. Nama di ini adalah kita spend mandra lalu kita memerlukan, nama fisikal lah fit terangkan. So, workouts pada ini na walking session lah, engkau lekor 4 to 5 kilometers walk pon mandi terukuk. So, anda mari time ni, engkau rumba fit terangkan modu, dog rumba happy terukuk. So, ada reason. Ah, ini apa di intro paning lah? So, ini perlu anda Shogun Crinilotus, world la one of the best kennel Crinilotus Europe player ke sebi ala. So, anggur ni mana import panna? So he is around 3.5 years old. Now 3 years old. So he is a Serbian champion. So in this season, hopefully Indian title complete. Two country champion. What is the dog pathi intro? This is a female bitch. So Erika and Salt. Erik Crinilotus import 2011. That import is a daughter. So he is an Indian champion. That is an international champion candidate. Nah, abroad lah show pon ni, orang Kazibun sulangan, anda orang Kazibun ni, orang international champion. Okay lah. Ada bone pota mandap perisa agu, ada solrangan, ada unme ana.
ஸோ அந்த மாதிரி இருந்தால் என்னோடய தலை கூட நான் கொஞ்சம் பெருசு பண்ணலான்னு நினைக்கிறேன். நானும் போன்ஸை கடிச்சுன்னு என் தலையும் இந்த அளவுக்கு பெருசாக இருக்கலாம். இல்லை பிரதர், அதெல்லாம் சும்மா ஒரு ரொம்ப ஒரு ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை அது. ஸோ ஷோ டாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பைட் வந்து ப்ராப்பராக இருக்கணும். இந்த ரெண்டு பைட்டோட அலைன்மெண்ட் வந்து ரெண்டு கீழேயும் அப்பர் ஜாரையும் டீத்தோட அலைன்மெண்ட் வந்து சிசர் மாதிரி இருக்கும். ஸோ அது இருந்து அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து டாக் ஷோ பண்ண முடியலாம், அது ஃபால்ட். ஸோ நம்ம அந்த பீஃப் போடும்போது அதோட என்டையர் பைட்டையே வந்து அது கொலாப்ஸ் பண்ணிடும். பல் உடஞ்சிரும், கீழே வந்து அலைன்மெண்ட் வந்து ஜாஸ் இப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், சைடில் திரும்பிடும். அது பிளட்டில் என்ன இருக்கோ அவங்களோட பெடிகிரியை பொறுத்து தான் டாக் வரும். எக்ஸ்ட்ரா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. டாகை மஸ்குலர் பண்ணலாம், நல்லா ட்ரெயின் பண்ணலாம், ஒபீடியன் ட்ரெயின் கொடுத்து பண்ணலாம், ஷோ ட்ரைனிங் பண்ணி டாக் வைக்கலாம். மற்றபடி வேறு எந்த சேஞ்சஸும் பீஃப் போன்னால கிடையவே கிடையாது. ஓகேண்ணா, உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக பப்பி வாங்குற எல்லாரும் இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சு பப்பி வாங்குங்க. பேர் வந்து சாரா. இவர் வந்து 2012 இந்தியாவில் இம்போர்ட்டான டோனி ஃபிளாஷ் ரோஸ்ன்ற ஒரு இம்போர்ட் மெயிலோட டாட்டர். இவன் வந்து நம்ம கெனலில் பேக் போனான ஒரு ஃபீமேல், நல்ல நல்ல ஸ்ட்ராங்கஸ்ட் பப்பீஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு நல்ல ஃபீமேல் எங்களுக்கு. அதாவது ராட்வீடஸை பற்றி பேசிக்காக நிறைய மெச் இருக்குது. அந்த அண்ணாட்டை பேசிக்காக இருக்கிற மெச்சு எல்லாம் அந்த கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராட்வீலர்ன்றது வந்து ஒரு சிங்கிள் ஹேண்ட்லிங் டாகு. ஸோ அது வந்து ஒரு வீட்டில் ஃபேமிலியில் ஒரு ஒருத்தருக்கு தான் வந்து கண்ட்ரோல் ஆகும், குழந்தைங்களை கடிச்சிடும், ரொம்ப ஃபெரோஷியஸான ப்ரீடு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ராட்வீலர்ஸ் வந்து ரொம்ப காம் நேச்சர். காம் நேச்சர்னால் வெயிட் அண்ட் சி கேரக்டர் தான். ஸோ என்ன சுச்சுவேஷனில் நடக்குதுன்றதை பொறுத்து தான் ரியாக்ட் பண்ணும். அதுவும் இல்லாமல் நம்ம ஓனரையே கடிக்கின்றது அது மாதிரி சொல்கிறதெல்லாம் சும்மா வந்து இவன் இந்த ராட்வீலர்ஸை பிடிக்காத ஹேட்டர்ஸ் இருப்பாங்களே, ஸோ அவங்களா வந்து க்ரியேட் பண்ணதான். ஏன்னா அவங்களால டாக்ஸை ஹேண்டில் பண்ண முடியாது ராட்வீலர்ஸை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சொன்னாங்க. அது முதல்ல டெம்பர்மெண்ட் அப்படின்னா வெயிட் அண்ட் சி. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது வந்தால் கடிக்கணும், அதுதான் டாக்ஸ் வச்சுருக்கோம். இப்போ நம்மளை யாராவது ஹார்ம் பண்ணாங்கன்னா டாக் கடிக்கணும், கொலைக்கணும், பண்ணணும். அது தவிர வந்து இது ஓனர்ஸை கடிச்சிரும், இல்லை வந்து குழந்தைங்களை கொண்டுரும் அப்படிங்கும்போது அது ரொம்ப ஒரு ஃபன்னியான ஐட்டம் தான். ஏன்னா நம்ம வீட்டில் 10 ராட்வீலர்ஸ் இருக்குது. ஸோ யாராவது வீட்டிலேருந்து வெளியே இருந்து நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா டாக்ஸை வந்து கேச் பண்ணி வைக்கணும். அவங்கள வந்து நம்ம டாக்ஸ் வந்து சார்ஜ் பண்ணாத மாதிரி இருக்கும்போது எந்த அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை. நம்ம நல்லா ஓனராக இருந்துட்டோம்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஓகேண்ணா, சென்னையில் கூட ஒரு இன்சிடென்ட் கேள்விப்பட்டோம். வீட்டுக்கு வெளியே போய் ஒரு கேட்டில் நின்று ஒரு குழந்தைய போய் சார்ஜ் பண்ணிச்சுன்னா அதுக்கு ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா எதுக்கு நம்ம கேட்டு ஓப்பன் பண்ணி வைக்கணும்? டாக் அதோட இடத்துல இருந்தால் அது யாருக்குமே ப்ராப்ளம் இல்லை. நம்ம நல்ல ஓனராக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேண்ணா, இவங்கனால யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் பவர்ஃபுல் டாக்ஸ், நம்ம ஃபிட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் இவங்களை ஓன் பண்ணோன்னா. ஓகேண்ணா, ஒரு பப்பியை எப்படி வளர்க்கணும், எப்படி ட்ரெயின் பண்ணலாம், அதோட ஃபுட்ஸு மொத்த டீட்டெயில் சொல்லிருங்கண்ணா. ஒரு 40 days வரைக்கும் கண்டிப்பாக வந்து பப்பி வந்து மதர் ஃபீடில் தான் இருக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அதை மதர்கிட்டருந்து செப்பரேட் பண்ணும்போது அதுக்கான இம்யூன் பவர் கண்டிப்பாக கம்மியாயிரும். அந்த ஆன்டி ரேபிஸ்ன்னு சொல்கிறோம்ல, ரேபிஸை தடுக்கிற இம்யூன் பவர் அதோட பிளட்டில் எப்படி வரும்னா அது மதர் ஃபீடிங்லேருந்து வரும். ஸோ ஒரு 3 to 4 months வரைக்கும் அது வந்து அந்த ரேபிஸ் வராமல் ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அதனால் மதர் மில்க், மதர் ஃபீடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 10 to 15 days மதர் ஃபீட் பண்ணிட்டு அதுலேருந்து எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வந்து இவங்க நம்ம ட்ரை ஃபுட்டை, டாக்ஸோட ட்ரை ஃபுட்டில் வச்சு பப்பியை வந்து நல்லா ரொம்ப பப்ளியாக காமிச்சு கமர்ஷியலாக இது பண்ணுறதுக்காக பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. 40 days அட்லீஸ்ட் வந்து மதர் ஃபீடில் இருக்கணும். 40th day வந்து பப்பி டிப்னு சொல்லி வேக்சினேஷன் கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகும். அந்த 40th டேலேருந்து எவ்ரி 15 days வந்து எவ்ரி கோர்ஸ் இருக்கும். ஸோ அதை முடிச்சு நீங்கள் ஆன்டி ரேபிஸ்லாம் முடிக்கும் போது பப்பி 3.5 to 4 months ஆயிரும். அந்த 4 months அப்புறம் தான் நீங்கள் வந்து பப்பியை வீட்டுக்கு உள்ளேருந்து வெளியே எடுத்துகிட்டு வரணும். அது இல்லாமல் நிறைய பேர் கேட்குற க்வெஸ்சன்ஸ், டவுட்ஸ் என்னென்னா பப்பி வந்து எப்படி வைக்கலாம், எந்த ஃப்ளோரிங்கில் வைக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஜெயின் ப்ரீட்ஸ்ன்றனால இவங்கள வந்து நல்லா ஹார்ட் சர்ஃபேஸ், ஸ்லிப்பரி இல்லாத சர்ஃபேஸில் தான் டாக்ஸ் வந்து இருக்கணும் கண்டிப்பாக. நம்ம டைல்ஸ்லேயோ இல்லை வந்து மார்பிள்லேயோ எல்லாம் விட்டோம்னா கால் வந்து ஈஸ்ட் வெஸ்ட்னு சொல்லுவாங்க. கால் ரெண்டு பேஸ்டனும் ரெண்டு மாதிரி கால் திரும்ப ஆரம்பிச்சிடும், ஸ்ட்ரைட்டாக இருக்காது. அதுக்கு நீங்கள் வந்து கேஜஸில் நல்ல ஸ்டோன்ஸ் இருக்கும். ஸ்டோன்னா நான் வந்து கடப்பாக்கல்லோ அதெல்லாம் சொல்ல, கோட்டா கல் அப்படின்னு சொல்லுவாங்க, கோட்டா ஸ்டோன். இல்லைனா வந்து உள்ள கேஜில் வந்து நல்ல ஹார்ட் சர்ஃபேஸ் இருக்கிற மாதிரி கொஞ்சம் ரஃப்பான சிமெண்ட்டில் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பப்பியை வந்து நம்ம எப்படி ஃபீட் பண்ணுறோன்றது. ஸோ பப்பி ஸ்டேஜில் வந்து 4 or 5 feeds கொடுக்கலாம். அதோட 3 to 4 months அப்புறம் வந்து நம்ம அந்த ஃபீடை வந்து 3 times கன்வெர்ட் பண்ணலாம். ஒரு 8 months மேலே நீங்கள் வந்து 2 times ஃபீட் பண்ணலாம், மார்னிங் அண்ட் ஈவினிங். ஒர்க் அவுட்லாம் கொடுத்தோம் இல்லை வாக்கிங் போயிட்டு வந்தோம்னா அட்லீஸ்ட் 1 hour அப்புறம் நம்ம ஃபீட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அது வந்து அதோட இம்யூன் சிஸ்டத்தையும் ஹார்ட்டையும் வந்து சேஃபாக வைக்கும். போயிட்டு வந்த உடனே வாட்டர் குடித்தாலும் பிளாக் ஆகி பப்பி வந்து பப்பியால் டாகை வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம கொடுக்கலாம். அதேமாதிரி டாக்ஸை வந்து அதோடய ஃபீட் ஸ்டாண்டில் வச்சு தான் ஃபீட் பண்ணணும். அது வந்து நின்று டோவில் நின்று எட்டி சாப்பிட்ற மாதிரி வைக்கணும். நம்ம ரீசன் என்னென்னா, நீங்கள் பவுல் வந்து கீழே தரையில் வைக்கும்போது அந்த சாப்பிட்றதுக்காக காலை வைடு பண்ணி கீழே குமிஞ்சு சாப்பிடும். ஸோ அது அந்த மாதிரி ஆகும்போது என்னென்னா கால் வந்து ராட்வீலர்ஸோட பியூட்டிஃபுல் என்னென்னா அவங்களோட ஸ்ட்ராங் லெக்கு தான், அவங்களோட ஃப்ரண்ட். அந்த ஃப்ரண்ட் அப்பியரன்ஸ்லாம் டாக் எப்படி இருக்குன்றது டிசைட் ஆகும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம கால் வைட் ஆகும்போது அது டாக் வந்து பார்க்குறதுக்கு லுக்காக இருக்காது, போராயிடும். ஓகே. இவர் பேர் பார்த்தீங்கன்னா நவீன். இவர் பார்த்தீங்கன்னா சிலியாசின் கேனலோட ஃபிட்னஸ் ட்ரெயினராக இருக்கார். இவர்கிட்ட கேட்போம். அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படிலாம் நீங்கள் ட்ரெயின் பண்ணுறீங்க டாக்ஸை? நான் டாக்ஸுக்கு ஃபிட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா லாங் வாக் எடுப்பேன், லாங் வாக், கேலப்பிங், அதுக்கப்புறம் சாண்ட் வாக் எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேலப்பிங், சாண்ட் வாக்கு ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் எடுப்பேன் மெயினாக. ஸ்விம்மிங் லாங் வாக் எதுக்கு எடுப்பேன்னு பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ஸோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஸோ அவங்க கால் எல்லாமே மசில் எல்லாமே ஸ்ட்ராங் ஆகும், ப்ளஸ் அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஃப் ஆகும். இப்போ நீங்களே காலையில் ஒரு வாக்கிங் போயிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் மார்னிங் அந்த பிளட்டில். ஸோ அது எப்போயுமே இருக்கணும் அவங்களுக்கு. ஸோ அது பண்ணுவேன். ப்ளஸ் கேலப்பிங் வந்து அவங்களோட மசில் டெவலப்மெண்ட் எல்லாமே அவங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணும். ப்ளஸ் ஸ்விம்மிங் மெயினாக வந்து அவங்களோட எஜிலிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். நீங்களே இப்போ வந்து ஸ்விம்மிங் பண்ணிவிட்டு திரும்பி நார்மலாக கிரவுண்டில் ஓடும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் ஸ்விம்மிங் அந்த தண்ணிக்குள்ளே ஆக்ஷன் பண்ணிட்டு போகும்போது? ஸோ அந்த ஃபோர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் எல்லாமே வந்து கம்பல்சரி வைப்பேன். ஓகே. ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு என்ன ஷெடியூலோ அதை பார்த்து டெய்லி பண்ணுவோம். ஓகேண்ணா. ஃபிட்னஸ் ட்ரைனிங்க்கும் ஷோ ட்ரைனிங்க்கும் என்ன வித்தியாசம்னா? ஷோ ட்ரைனிங்க்கும் ஃபிட்னஸ் ட்ரைனிங்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஷோ ட்ரைனிங்னா அது வந்து அவங்களுக்கு தனியாக வரும், ஃபிட்னஸ் ட்ரைனிங் செப்பரேட்டாக வரும். ஃபஸ்ட்டு அவங்க ஷோ ட்ரைனிங்குள்ளே போகிறதுக்கே வந்து அவங்களுக்கு ஒரு ஃபிட்னஸ் வேணும். உள்ளே ஒரு ஷோவில் என்ட்ரு ஆகினாங்கன்னா அந்த டாகு ஃபிசிக்கலி ஃபிட்னஸ் இருக்கணும். ஃபிசிக்கலி மென்டலி அதுக்கு ஃபிட்னஸ் இருந்தால் தான் அது ஷோ ட்ரைனிங்கிற ஒரு விஷயத்துக்கே அது உள்ளே போக முடியும். ஓகேண்ணா. ஷோ ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா, ஷோ ட்ரைனிங் பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஷோவில் வந்து ஃபஸ்ட்டு டாகோட அட்டென்ஷன் பார்ப்பாங்க, அது எவ்வளோ அட்டென்டிவாக இருக்குது. ப்ளஸ் ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது அதோடய ஸ்டான்ஸ் எப்படி இருக்குது. அது நான் ஃபிட்னஸ் ட்ரைனிங் சொன்னேன்ல, அது இதில் இன்வால்வ் ஆகும். அதாவது ஷோ ட்ரைனிங்கில் அது எப்படி ஸ்டாண்ட் ஆகுது, எவ்வளோ ஸ்ட்ராங்காக அதோடய கால் ஃப்ரண்ட்டில் வைக்கிது, வளைச்சிட்டு நிற்காமல் இப்படி வளர்த்துட்டு நிற்காமலாம் நிற்காமல் ஸ்ட்ராங்காக நிற்கணும் டாக். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்னஸ் ட்ரைனிங் நிறைய கஷ்டப்படணும். ஸோ இதெல்லாம் பண்ணும் போது தான் வந்து அது ஷோவில் அப்படி இழுத்து நிற்கிறது, செஸ்ட் அப் பண்ணி நிற்கிறது, ஸ்ட்ராங்காக இப்படி குத்தி நிற்கிறது, நம்ம மென்ஸ் பாடி பில்டிங்கில் போசிங் கொடுக்குற மாதிரி அது போசிங் கொடுக்குறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்னஸில் இருந்தால் அதுக்கு பேசிக்கே வரும். ஸோ ஃபிட்னஸ் பண்ணும் போது தான் ஷோ ட்ரைனிங்கில் அதோட பாடியை காட்ட முடியும். ஃப்ரண்ட் செஸ்ட் அப் பண்ணி ரியர் பார்ப்பாங்க, ரியர் லெக் ஸ்ட்ராங்காக இருக்கணும், டெயில் ஷேக் பண்ணால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். முக்கியமானது என்னென்னா இந்த ஜட்ஜு ஷோ ட்ரைனிங்கில் வந்து செக் பண்ணிக்கிட்டே வரும்போது அது கப்புன்னு அந்த வாயை மூடி மவுத் க்ளோஸ் பண்ணி அட்டன்டிவாக நிற்கணும். அது அப்படி பார்க்கும் போது தான் அந்த டாகோட ஃபுல் அட்ராக்ஷன் தெரியும். அது ப்ரெஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக நிற்கும் போது தான் அதோடய டாப் லைன்லேருந்து மசில் வரைக்கும் எல்லாமே பிரித்து வெளியே வரும். இது வந்து பண்ணும் போது தான் ஃபிட்னஸ் ட்ரைனிங் பண்ணும் போது தான் ஷோ ட்ரைனிங்கே வர முடியும். ஸோ அதுவும் இதுவும் வந்து சேம் ஆகவே ஆகாது என்றைக்குமே. ஓகே, இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது ஷோ ட்ரைனிங்கு ஃபிட்னஸ். ஓகே, எப்படி நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்தன்னா பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க வீடியோ எடுக்கிறதுக்காக, நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. வெல்கம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த அண்ணாவோட நம்பரு சேனல் எல்லாரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். அண்ணா டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக. ஓகேண்ணா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.